விளையாடும் போது இடி சத்தம் கேட்டா ஒருத்தர் கிட்ட இருந்து ஒருத்தர் இடைவெளி விட்டு நிக்கணும். காதுகளை இப்படி 2 கையால மூடிக்கணும். கால்களை ஒன்னா சேர்த்து இப்படி கீழே உட்காரணும். இதனால இடி சத்தத்துல இருந்து நம்ம காதுகளை காப்பாத்திக்கலாம். இப்படி கீழே உட்கார்றதுனால மின்னலால வரும் உயிரிழப்பை தவிர்க்கலாம். இங்க பாருங்கப்பா. இப்படி கத்துறா? அவங்க நம்மள காப்பி அடிச்சு கேலி பண்றாங்க. அவங்க நம்மள காப்பி அடிக்கல, மின்னல்ல இருந்து அவங்கள காப்பாத்திக்க கத்துக்கிறாங்க. அதையே நினைச்சிட்டு இருக்காத. முதல்ல நம்ம வீட்டுக்கு ஓடுவோம் வாங்க. மின்னலுடன் கூடிய இடி சத்தம் கேட்கும் போது நீங்கள் ஒதுங்க இடமில்லாமல் திறந்த வெளியில் இருந்தால் தரையில் இப்படி அமர்ந்து காதுகளை நன்றாக மூடிக்கொள்ளவும். உங்கள் குதிகால்கள் ஒன்றை ஒன்று தொட்டுக் கொண்டிருக்க வேண்டும். குதிகால்கள் சேர்த்திருப்பது மிகவும் முக்கியம். ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள், மின்னல் தாக்கும் அபாயம் உள்ளவைகள் உயரமான மரங்கள், மின் கம்பங்கள், மின் கம்பிகள், ஆறுகள் மற்றும் குளங்கள். ஆகவே அவற்றில் இருந்து விலகி